ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அது மண் சட்டியில் செய்ய போகிறோம், விறகடுப்பில் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ரஜினியா தேவி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, வெளியே விறகடுப்பில் வச்சாச்சுங்க. அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் வச்சிடலாம். இப்போ வேகட்டுங்க, அதுக்கப்புறம் தாளிச்சுட்டுக்கலாம். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு. நல்லா வந்துருச்சுங்க. அதை இப்போ கரண்டையில் இப்படி நசுக்கி பார்த்தா வெந்துருச்சு. இப்போ இதையெல்லாம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இந்த மேலே இருக்கிற தோலையெல்லாம் தொளிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா மேல் தோலெல்லாம் எடுத்துட்டேங்க. நல்லா இந்த மாதிரி நசுக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிச்சுட்டுக்கலாம். சட்டி சுடாயிடுச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சுங்க. இப்போது வெங்காயம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ 4 வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். போட்டு கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாம். தேவைங்கிற அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிட்டுக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சுங்க. மசாலா சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா வந்துருச்சுங்க. ஒரு கொதி கொதிச்சா போதும். லாஸ்ட்டாக இப்போ இதில் மேலே தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். போட்டு கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோ பாருங்கள், அடுப்பை விட்டு இறக்கி உள்ளே கொண்டு வந்து வச்சாச்சு. அப்பயும் கொதிச்சுட்டு இருக்குது. நம்ம சிம்பிளான கிராமத்து முறையில் உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.